मध्यमा पेपर 1 फर्स्ट पेपर प्रोस लेसन 10 सरदार वल्लभभाई पटेल। सरदार वल्लभभाई का जन्म गुजरात में 31 अक्टूबर 1875 को हुआ। 1875 को हुआ। घर की आर्थिक स्थिति कमजोर होने के कारण वे मैट्रिक के बाद उच्च शिक्षा पा नहीं सके और सरदार वल्लभभाई पटेल गुजराத்தில் अक्टूबर 31 1875 பிறந்தார்। घर की आर्थिक स्थिति அப்படின்னா பொருளாதார நிலைமை கம்சோர் ரொம்ப பலகீனமாக இருந்த காரணத்தினால் மெட்ரிக் கே பாத் மெட்ரிக் படிப்புக்கு அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் அவரால் பா நஹி சகே பான்னு அப்டைன் பெற முடியவில்லை। इसलिए आகையால் वे मुख्तारी की परीक्षा में उत्तीर्ण होकर गोदार में फौजदारी के मुकदमों की प्रैक्टिस करने लगा। அதனால் அவர் முக்தாரி கி பரீட்சா அப்படின்னா சட்ட ஆலோகங்கிற பரீட்சையில் உத்தீர்ண ஹோக்கர் அதில் கலந்துக்கிட்டு கோதாருங்கிற இதில் வந்து ஃபௌஜ்தாரிகளுடைய வழக்குகளை எடுத்து பிராக்டிஸ் செய்ய தொடங்கினார்। वल्लभभाई सुदृढ़ एवं विशाल शरीर, कठोर मुख मुद्रा और शत्रु के प्रति लाल आंखें दिखाने वाले थे। அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா சுதிருட உறுதியான ரொம்பவும் மிகவும் உறுதியான ஏவம்னா அண்டு விஷால ஷரீர் விசாலமான சரீரம் கட்டோர் முக் முத்ரா கொடூரமான இல்லை ஒரு கடினமான ஒரு ரஃப்பான முக் முத்ரா முகத்தை சில பேருக்கு வந்து ஸ்மைலி ஃபேஸாக இருக்கும் அது மாதிரி இவரை பார்க்கறதுக்கு கடினமானவராக தெரிவார்। சத்ரு கே பிரதி எதிரிகளின் மேல் லால் ஆங்கே அப்படின்னா சிகப்பு கண்கள் கண் வந்து ரெட் ஆகுது அப்படின்னா எதிரியை பார்த்தோன்னே கண்ணு ரெட் ஆகுதுன்னு என்ன அர்த்தம்னா கோபம் எதிரிகளின் மேல் கோபம் அது எந்த அளவுக்கு பார்த்தோன்னே கண்ணெல்லாம் சிகப்பாயிடுதான் கொதிச்சு போயிடுதான் அந்த அளவுக்கு அவருக்கு கோபம் இருக்கு அந்த கோபத்தை காட்டக்கூடிய ஒருவர் அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி। उनका व्यक्तित्व अन्य नेताओं से सर्वथा अलग था। அவருடைய பர்சனாலிட்டி அவர் எப்படிப்பட்டவர்னா व्यक्तित्व மீன்ஸ் ஹியூமானிட்டி அப்படின்னு சொல்லணும்। அந்நிய மற்ற தலைவர்களிடமிருந்து சர்வதா அழகுதா முற்றிலும் தனித்து இருக்கும் வேறுபட்டு இருக்கும் மற்ற தலைவர்களைப் போல அவர் இல்லாமல் முற்றிலும் வேறுபட்ட ஒரு குணத்தை உடையவராக இருந்தார்। ஹர் அவசர் கா உச்சித் பிரயோக் அவசர் அப்படின்னா டைம் ஒவ்வொரு டயத்தையும் ஒவ்வொரு சமயத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் உச்சித் பிரயோக் சரியான உச்சிதமான பிரயோக கர்னே வாலே தேஸ் அதாவது டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியாக பயன்படுத்தக்கூடியவராக இருந்தார்। உண்மை அத்புத சங்கடன் சக்தி தி அவரிடம் அற்புதமான சங்கடன் சக்தி இருந்தது। சங்கடன் சக்தினா எனர்ஜி இந்த சங்கடன் அப்படின்னா என்ன ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அவரிடம் இருந்தது அதாவது சிதறி கிடக்கக்கூடிய சக்திகளை ஒன்று திரட்டுதல் மக்களை ஒன்று திரட்டி இந்த சுதந்திர போராட்டத்தை ஏற்படுத்த அந்த குணத்தை நம்ம அடிமையாக இருக்கிறோம் மக்கள் அடிமையாக இருக்கிறீங்க இவங்களுக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய சக்திகளை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எனர்ஜி அவரிடம் இருந்தது। वे सच्चे अर्थों में ऐसे योद्धा थे। உண்மையா ட்ரூலி செட் அவர் அப்படிப்பட்ட ஒரு சோல்ஜர் யோத்தானா சோல்ஜர் வாரியர் जो झुकना जानते ही नहीं थे। जो झुकना தலை வணங்குவதையே விரும்ப மாட்டார் அப்படிப்பட்ட ஒரு வீரர்। इनके धैर्य और साहस की कोई सीमा ही नहीं रही। அவருடைய தைரியத்திற்கும் சாகசத்திற்கும் கோய் சீமா எந்த ஒரு எல்லையும் இல்லை।
अपनी पत्नी की मृत्यु की खबर तार के जरिए पढ़ लेने के बाद भी अपनी पत्नी की मृत्यु தன் மனைவியின் மரணத்தின் செய்தி மிருத்யு கி கபர் மரணத்தினுடைய செய்தி தார் கே ஜரியே தார்னா டெலகிராம் தந்தி மூலமாக வருகிறது. அதை படித்ததுக்கு பிறகும் வே பினா ருக்கே பைரவி கர்த்தே டெலகிராம் பார்த்தா நாமெல்லாம் என்ன செய்வோம், பதறி அடிச்சுட்டு ஓடுவோம். ஐயோ நியூஸ் வந்துருச்சு, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலன்னு விடுவோம். ஆனால் அவர் அந்த பைரவி கர்த்தே ரகேன்னா கேஸ் நடந்துட்டு இருக்குது, வழக்காடி கொண்டிருக்கிறார், அதை நிறுத்தாமல் அதை முடித்துவிட்டு நான் செல்கிறேன் அப்படின்ட்டு பினா ருக்கே பைரவி கர்த்தே ரகே வித்தவுட் பினானா வித்தவுட் அந்த வழக்கை நிறுத்தாமல் அதை முடித்து விட்டு தான் சொல்றார். கேடா சத்தியாகிரக் ஜெண்டா சத்தியாகிரக். கேடான்றது ஒரு வில்லேஜ், ஒரு சிறிய கிராமத்தில் சத்தியாகிரகம் நடத்துகிறார். ஜெண்டானா கொடி, ஃபிளாக் சத்தியாகிரக். ஆதிக்கே நேத்திருத்துவ இந்த மாதிரி சத்தியாகிரகத்துக்கு நேத்திருத்துவக்கே நேத்திருத்துவ அப்படின்னா தலைமை, லீடர்ஷிப் அவர் எடுத்து நடத்தினார். அதன் காரணமாக உன்ஹே சேனாபதி கா கௌரவ் பிராப்த் ஹுவா. அவருக்கு சேனாபதி அப்படிங்கிற கௌரவம் மரியாதை கிடைத்தது. வார்டோலிங்கிற பிளேஸ்ல நடந்த சத்தியாகிரகம் சேவே சமஸ்த தேஷ் கே சர்தார் பன் கயே. சமஸ்த அப்படின்னா ஹோல், முழுமையான, முழு நாட்டிற்கும் முழுமையான இந்த தேசத்திற்கும் சர்தாராக மாறிவிட்டார். வார்டோலிங்கிற பிளேஸ்ல நடந்த சத்தியாகிரகத்திற்கு பிறகு அவர் இந்த முழு தேசக்கும் சமஸ்த தேஷ்கே அப்படின்னு முழு தேசத்திற்கும் சர்தார் ஆக மாறினார். स्वतंत्रता के बाद वे भारत के उप प्रधानमंत्री बने. சுதந்திரத்திற்கு பிறகு அவர் உப பிரதான் மந்திரி, வைஸ் பிரைம் மினிஸ்டராக आनार. उप प्रधानमंत्री के रूप में उन्होंने गृह और रियासती विभागों में रक्तहीन क्रांति मचा दी. உப பிரதான் மந்திரியா அவர் ஆனதுக்கு அப்புறம் அவர் கிரக और रियासती विभागों, கிரகனா ஹோம் டிபார்ட்மெண்ட், அதாவது உள்நாட்டு விவகாரங்கள், மற்றும் ரியாசத்தின்னா நேட்டிவ் ஸ்டேட்னு அர்த்தம். அதாவது அப்போல்லாம் வந்து ஜமீன் ஒரு அமைப்பு இருந்தது, ஜமீன்தார் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. அந்த துறைகளில் ரத்தம் இல்லாமல் வித்தவுட் வயலன்ஸ் கிராந்தி மச்சாதி ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார். ऐसे महान योद्धा 15 सितंबर 1950 को हमसे विदा हो गए. இப்படிப்பட்ட ஒரு கிரேட், மகான கிரேட் வீரர், சோல்ஜர் 15 செப்டம்பர் 1950 हमसे विदा हो गए, நம்மளிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டார். हम सब उनको लौह पुरुष के रूप में आज भी याद करते हैं. हम सब நாம் அனைவரும் அவரை லௌஹ் புருஷ், அயன் மேன் அப்படிங்கிற பெயரில் ஆஜ்பி இன்று வரை நினைவில் கொண்டிருக்கிறோம்.